விவசாயி நெல்லை விதைச்சு அதை பாதுகாக்கிறாரு. என்னதான் அவர் கஷ்டப்பட்டு பாதுகாத்தாலும் அவருக்கு எதிரியா இந்த பறவைங்க வந்து தினமும் நெல்லை எடுத்துட்டு போயிட்டே இருக்கு. இப்படியே கொஞ்ச நாளும் போகுது. அறுவடை காலமும் வந்தது. பார்த்தா அவருக்கு பெருசா லாபம் வரல. அவர் யோசிச்சது ஒன்னே ஒண்ணுதான், இந்த பறவைங்களால தான் நமக்கு லாபம் வரலன்னு. அதனால கோபமான விவசாயி இந்த பறவைகளை பிளாட் போட்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்றாரு. பிளான் என்னன்னா, நெல்லு போட்டுட்டு மேல வலைய போட்டு விட்டாரு. பறவைங்க வந்து மாட்டிக்கோன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அதே மாதிரி பறவைங்களும் வந்து மாட்டிக்கிச்சு. இவர் என்ன பண்ணாரு, நெட்டை மூட்டை கட்டி தூரமா கொண்டு போய் விட்டுட்டாரு. விட்டுட்டு வந்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த வாட்டி நம்மளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்ட்டு. கொஞ்ச காலம் போது நெக்ஸ்ட் அறுவடை பண்றாங்க. ஆனா விவசாயிக்கு ஒரே அதிர்ச்சி, ஏன்னா போன வாட்டியோட இந்த வாட்டி ரொம்ப கம்மியா வந்திருக்கு. அவரும் பார்த்தாரு, அந்த விவசாய நிலத்துக்கு போய் என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க நிறைய புழுக்கள்லாம் இருந்தது. இது எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு அவருக்கு முடியல. அவரும் உடனே ஊருக்குள்ள இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸான விவசாயி கிட்ட போய் நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாரு. எல்லாத்தையும் கேட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸான விவசாயி, நீ பண்ண ஒரே தப்பு அந்த பறவைங்களை விரட்டினதான். ஏன்னா அந்த பறவைங்க வந்து தினமும் வந்து உன்னுடைய சீட்ஸை மட்டும் சாப்பிடல, அங்க இருக்கிற புழுக்களையும் சாப்பிட்டுச்சு. நீ இயற்கையோட ஈகோ சிஸ்டத்தையும் மாத்தி இருக்க, அதனால இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு சொன்னாரு. அப்பதான் அந்த விவசாயிக்கும் அந்த தப்பு தெரியுது. சரி, ஓகே, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.